sure whether you have watched all the previous videos of unit 8. So according to Lennox and Helmholtz experiment, we are analyzing the third effect, that is effect of frequency of incident light on stopping potential. Already I told you that frequency வந்து constant வச்சிருந்தோம் இல்லையா ஒரு கேஸ் நம்ம இப்பதான் பார்த்தோம். We have kept the frequency constant and we analyzed that as we even if we இந்த நம்ம முன்னாடி பார்த்த graph வந்து இதுதான். Okay, this is our graph. This is the this is our graph. Okay. Okay. So even if I increase the intensity பார்த்தீங்கன்னா வேற இருந்துச்சு. இந்த intensity வேரி ஆனா கூட என்னோட ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இங்க இருந்துச்சு. ஏன்னா நான் இந்த கேஸ்ல என்ன எடுத்தேன், ஃப்ரீக்வன்சியை கான்ஸ்டன்டா எடுத்துருந்தேன். இதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். அங்க நான் ஃப்ரீக்வன்சி கொடுத்த லைட்டோட ஃப்ரீக்வன்சி கான்ஸ்டன்டா எடுத்ததுனால என்ன இன்டென்சிட்டி நான் சேஞ்ச் பண்ணாலும் எனக்கு ஸ்டாப் ஆகுற, அதாவது கரண்ட் கண்டிஷன் ஸ்டாப் ஆகுற அந்த பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா சேமா இருந்துச்சு. ஏன் சேமா இருந்துச்சு, இந்த கைனெட்டிக் எனர்ஜியும் இதோட இந்த பொட்டன்ஷியலும் ஈக்குவல் ஆகுது. அந்த டைம்ல ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகே, சேமா இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரே கண்டிஷன் தான். when you see here we made the intensity constant and frequency vary பண்றோம். okay, we are changing the frequency. So for one frequency இப்போ வந்து first we are increasing maintaining it as positive. சரியா, a வந்து first பாசிட்டிவா மெயின்டைன் பண்றோம், அதை இன்க்ரீஸ் பண்றோம். இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகி சேச்சுரேட் ஆயிடுது. இன்க்ரீஸ் ஆகி சேச்சுரேட், increases and saturate. Okay, this is what happening. Okay, increases and saturates. Okay, then we are making a as negative and increasing. Negative பண்ணிட்டு அதை இன்க்ரீஸ் பண்றோம். அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா it is going on decreasing and at a particular potential it stops. அதே கதை தான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சிக்கும், இது ஒரு ஃப்ரீக்வன்சி, இது ஒரு ஃப்ரீக்வன்சி, இது ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சிக்கும் ஒரு ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். ஸோ உன்னோட லைட்டோட ஃப்ரீக்வன்சியை நீங்கள் வேரி பண்ண என்ன நடக்குதுன்னா ஸ்டாப் ஆகக்கூடிய அந்த பொட்டன்ஷியல் வந்து வேரி ஆகும். ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு ஸ்டாப் இந்த இடத்துலையே ஸ்டாப் ஆகிடுது. இன்னொரு ஃப்ரீக்வன்சி செட் பண்ணிங்கன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு தான் ஸ்டாப் ஆகுது. இன்னொரு ஃப்ரீக்வன்சிக்கு இவ்வளோ தூரம் வந்து தான் ஸ்டாப் ஆகுது. ஸோ ஃப்ரீக்வன்சிக்கு வந்து இந்த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் மேலே ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஃப்ரீக்வன்சி சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் வில் ஆல்சோ சேஞ்ச். ஓகே, பட் இஃப் இன்டென்சிட்டி சேஞ்சஸ், no, there is no change in stopping potential. எல்லாமே at a time stop ஆகும். But frequency changes na definitely there will be a change in the stopping potential. So finally we can say as we increases the frequency, photoelectron நம்ம frequency நான் சொன்னேன் லைட்டோட frequency வந்து increase ஆக இங்க இருந்து வருது இல்லையா, எமிட் ஆகுதுல, இந்த எலக்ட்ரானோட கைனெட்டிக் எனர்ஜி வந்து increase ஆகுது. புரியுதா? நான் வந்து இந்த இப்போ இதோட ஃப்ரீக்வன்சி இப்போ 5 இருக்குன்னு வச்சுக்கோங்க, எலக்ட்ரானோட கைனெட்டிக் எனர்ஜி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10ன்னு வச்சுக்குவோம். ஓகே, எலக்ட்ரான் எஜெக்ட் ஆகிற எலக்ட்ரானோட கைனெட்டிக் எனர்ஜி 10 இருக்கும். அப்போ நான் இங்கே கொடுக்க வேண்டிய அந்த ரிட்டார்டிங் பொட்டன்ஷியல், அதாவது அதாவது இந்த ஸ்டாப் பண்ணுறதுக்கு கொடுக்க வேண்டிய பொட்டன்ஷியல் 10 போதும். ஓகேவா? இப்போ நான் இதோட ஃப்ரீக்வன்சியை 10ன்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இது என்ன ஆயிடுது, 20 ஆயிடுது. அப்போ நான் இங்கே என்ன பண்ணணும், என்னோட ரிட்டார்டிங் பொட்டன்ஷியல் 20 வேணும். கண்டிப்பாக இதை ஸ்டாப் பண்ண எனக்கு 20 வேணும். அதே மாதிரி தான் இங்கே பண்ணுறோம். புரியுதா? அதாவது ஃப்ரீக்வன்சி எனக்கு இன்க்ரீஸ் ஆக என்னோட பொட்டன்ஷியல் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ திஸ் இஸ் த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஆஸ் த ஃப்ரீக்வன்சி இன்க்ரீசஸ், photo electrons emitted with higher kinetic energy, so potential needed to stop this electron are greater. Okay, so understand it in study. These effects are very important, but you have to understand it in study. Please don't try to by heart it. You will not understand it. Okay, and hope this is easier for you, and thank you for watching.